தெரியுமா சோலை? நான் யார் தெரியுமா? பத்தினி தெரியுமா சோலை? புறா பத்தினி. ஆமாமா. ஏய் எல்லாம் பத்தினி. தேவலோகத்துக்கு ஆமா. முடிஞ்ச மாதிரி வருவான். ஆமா. முள்ள மாதிரி வருவான். ஆமா ஆமா ஆமா. தலை பிடிச்ச வருவான். தலை காமிச்ச வருவான். தாச்சி வருவான். தாச்சி வருவான். தாச்சி வருவா. பேசி வருவான். பேசி வருவா. தட்டாணி வருவான். தட்டாணி வருவா. புடிச்ச காட்சி வருவான். புடிச்ச காட்சி வருவா. இந்த பத்தினி ஆமா அவன் நடந்து போயிருப்பாள் இந்த தேவலோக வழியா. கண்டிப்பா தேவலோக வீதியா. ஆமா. இந்த பத்தினி ஆமா அந்த ஜாடு மாதிரி நடந்தாடி. ஆஹா. அந்த குடிச்ச காட்சி வச்சாடி. அடி என் பாதம் பட்டால் காலை வச்சா என் பத்தினி தரம் போயிடாது. ஐயோ பறந்து போடாது. ஏன் மிஸ் கேமராது சர்வ பத்தினி. எல்லாம் பத்தினி. புறா பத்தினி. புறா பத்தினி. உன் பாப்பா பரியரை வச்சுக்கிறான். ஆமா. தேவலோகம் வர முடியாது. ஐயோ சோலை வர முடியாது. சர்வ பத்தினி. வர முடியாது. நான் சொல்றது கேளு சோலை. என்ன சொன்னாலும் கேக்குற. சர்வ பத்தினி. நீ என்ன சொன்னாலும் கேக்குற. புறா பத்தினி. ஐயோ அவன் எதுக்கான பையன் தேவேந்திரன்? ஆமாமா சோலை. இரு ராத்திரி வாங்கி பேசு. வேணாமா? பின்னமா 8 அஷ்டவர்ஷத்துல அவன் கணவன் மனைவியோட வருவாங்க. எல்லா கணவன் மனைவியோட சத்தியம் பதியமா வருவாங்க. மட்டும் முளகு நான் தனிமா போனா நல்லா இருக்குமா? ஒரே சிரிச்சு காய் போய் மாட்டாங்க. டேய் யார் கால்றா? ஏமாதன பொண்ணேடி கால வச்சு கெஞ்சா மண்டே வரமா சாவு. வா காலில் விழுங்க. சர்வ பத்தினி. ஆமா. புறா பத்தினி. பட்டி தலத்துல நீ மண்ணு சுத்தி நான் காலித. ஏய் ஏம்மா ஒரு யம தர்ம. அம்மம்மா பாவம். நீதி தவறாத மண்ணு. ஐயோ யா கால்ல விழுந்து. ஆமா. சுவாலா சுவாலா வாமா வாமா. அவன் சோடியோட உட்காந்துருப்பான். அம்மா நான் தனியா உட்கார்ந்து இருந்தா தேவ பசங்க என்ன நகைச்சு பேசுவாங்க. கேவலமா பேசுவாங்க. ஒரு யமனாச்சு பாவம். நீதி தவறாத மன்னனாச்சு. ஆமா. என் காலில் விழுந்து கும்பிடுறான். பாவமா எனக்கு. நம்ம என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்? இஷ்டப்பட்டா சாப்பிட போறோம். இஷ்டம்னா நோ இட் இஸ் நாட். ஏன் வந்துரு போ. சர்வ பத்தினி. எல்லாம் பத்தினி. புறா பத்தினி. புறா பத்தினி. உன் பாப்பா பரியரை வச்சுக்கிறான். ஆமா. ஒரு நிபந்தனை. ஆமா. சொல்லுமா சொல்லுமா. என்ன சொன்னாலும் கேக்குறேன். நீ ஆண்டாச்சி. ஹாய் ஹாய் சர்வ பத்தினி. பத்தினி. புறா பத்தினி. நீ பத்தினி. எல்லாம் பத்தினி. எல்லாம் பத்தினி. உன் பாப்பா பழச்சேரில பார்த்தேன். எதுக்கு? எங்க போய் பார்த்தேன்? எங்க போய் பார்த்தேன்? பார்த்தேன். ஹாய் சர்வ பத்தினி. நீ புறா பத்தினி. நீதான். நீ பத்தினி. அப்படி வர வேண்டுமானால் ஆனால் நீ முன்னாடி போகணும். நான் பின்னாடி வருவேன். சரி. தாசி ஏசி தட்டுவாணி. ஆமா. நடந்து போயிருப்பா. ஆமா. அவ பாதம் அங்க இருக்கும். ஆமா. நீ அழிச்சிட்டே போகணும். நான் பின்னாடி வரேன். அப்படியே சரி. உனக்கு என்ன உண்மைதானா? என்ன சொன்னாலும் வா போலாம். தேவலாக தன்னை தேடி தேவலோக தன்னை தேடி. சர்வ பத்தினி. எல்லாம் பத்தினி. அழிச்சியா? எல்லாம் இஷ்டமா? நல்ல அழிச்சியா? நல்லா இஷ்டம். இங்க பாரு. என்னது? இந்த எவ்வளவு துணுபாத்தி என் சவுத்தி ஆட்டங்குது. ஐயோ அவ காலை பாக்கலே தெத்து கப்பு கால் குந்து காலி. அவ இருக்குது. அந்த என் சக்காலத்தி பாதம் பட்டுக்குது. அது ஐயமா சுத்தமா இல்லடா. டேய் நாக்கால் நக்கடா. நாகாலியா? நக்கடா. இல்லையா? சர்வ பத்தினி. நக்குறாடே ஏமலா காலைக்கு போய்க்கு நான் என்ன நக்குறோம்? காலையில உன் வாய் தொடிக்க நான் நக்குறோம். ஆமா நான் தீட்டு. எவ்வளவு கேள்வி மூத்திர மெலி வாங்க கேள்வியா பையன். அதெல்லாம் நான் வந்தேன் ஜாடி. அடடா. ஐயா
உன்னுடைய சகாலத்தை நீ வந்து வாழ கூடாது. ஒரு ஜாடு மாதிரி பையன் நீ வந்து வாழ கூடாது. யாராவது மீறி கூப்பிட்டா எதுவும் கூப்பிட மாட்டாங்கம்மா. எனக்கு தனியா சமாதானம். பத்தினி தெய்வத்துக்கு தனியா போறேன். அவளை தனியா கொண்டு போய் போடணும். அவ எப்பேற்பட்ட பத்தினி தெரியுமா? ஆமாங்க. அந்த பத்தினி தேவிக்கு தனி சிம்மாசனம் கொடுக்க வேண்டும். வா படிங்க. ஆம்பளை வந்துக்கிறான். ஆம்பளை கவுல அடிக்குது. இந்த கரும்பு பிடிச்சி சுத்தி உக்காந்து அந்த பத்தி நான் உட்கார மாட்டேன். தண்ணி தெளிச்சு தோணி பச்சி தானே போயிட்டா தோறாப்பையா. சூப்பர். போலீஸ் வேலை செஞ்சுக்கலாமா? வந்தது கடவுள் இது கொண்டு வந்தாரு. சர்வா பத்தினி பூரா பத்தினி சேவிக்கா நீ எனக்கு வந்துறியா? சர்வா பத்தினி எல்லா தேவர்களும் வந்துட்டாங்க இல்லையா? சர்வபத்தினி யாரா நீ? தேவேந்திரன். இந்த தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரன். யாரு நீ? தேவேந்திரன். இவன் அந்த தெரியுமா? சுற்றி தெரியுமா உனக்கு? அங்கே உட்காந்து கடையிலே அம்மன் நட்டுக்கிட்டு மோட்டார் பைக் கடையிலே தேவேந்திரன் என்னை வந்து வானு கும்பிட்றாம்மா. இந்த ராஸ்கேல் இவன் அந்தரகம் யாருக்கும் தெரியாது. தேவ பசங்க அந்தரகம் சொன்னாதான் தெரியும். பொண்ணுலக வேந்தன், அமராவதிக்கு சொந்தக்காரன்,